ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஆர்கே லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எங்களோட ட்ரீம் ஹோம் தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. இவ்வளோ நாள் இங்கே வராமல் இருந்தேன், அதனால தான் காட்டல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லைக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறப்ப உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலயமா ரிசீவ் ஆகும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா இதுதான் அம்மா வீடு. தனியாக நான் உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன். இதுதான் நம்ம வீடு. இதான் ஃப்ரண்ட்டு. இங்கே கார் பார்க்கிங் வரும். இதுதான் கார் பார்க்கிங். நம்மளது பார்த்திங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிகிட்டு இருக்கோம். இதான் கார் பார்க்கிங். இது வடக்கு பார்த்த வீடு தான் நாங்கள் கட்டிகிட்டு இருக்கிறது. இவ்வளோனா அளவு இப்போ 10க்கு 10 அந்த மாதிரி உங்களுக்கு நான் கரெக்டாக கேட்டுட்டு அப்டேட் பண்ணுறேன். இந்த கார் பார்க்கிங்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு பாத்ரூம் வரும். அது பார்த்திங்கன்னா நம்ம குளிப்போல் அந்த பாத்ரூம் தான் இந்த இடத்துல. இதுக்கு கீழே செப்டிக் டேங்க் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மாடி. இதுலேருந்து கார் பார்க்கிங்லேருந்து மாடிக்கு போகிற மாதிரி இன்னும் ஒட்டலை. ஒட்டினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது என் தம்பியும் தான் இன்றைக்கி வந்திருக்காங்க உங்களோட வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறதுக்கு. சொல்கிறீங்களா ஏதாவது? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து என்ட்ரன்ஸு ஹாலுக்கு இந்த இடத்துல படி வைக்கலான் இருக்கோம். இங்கே 2 டாய்லெட் 2 பாத்ரூம். நம்ம வீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் இடம் நம்மளுக்கு கம்மி தான். அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய இடம் இந்த சைடு, நம்மளது கம்மி. இப்போ உள்ளே போய் நம்ம வீடை பார்க்கலாம். இதான் ஹாலு, நம்ம வீட்டு ஹாலு. அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே காட்டுறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அம்மா தம்பி பக்கத்துலேயே இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஜன்னலா நவீன்? இது பார்த்திங்கன்னா ஜன்னல் இந்த சைடு வரும். இங்கே டிவி வைக்கிற மாதிரி இந்த இடத்துல நாங்கள் டிவி யூனிட் செட் பண்ணலான்னு இருக்கோம். அது இனிமேல் தான் பார்க்கணும். எங்களுக்கு இன்டீரியர்லாம் பண்ணணும்னு ஆசை. ஃபஸ்ட்டு பட்ஜெட்டுக்கு வீடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டீரியர் ஒர்க்ஸு இது மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இதுதான் ஹாலு. ஹால் ரொம்ப பெருசு இல்லை, நான் காட்டுறேன். இது நம்ம ஹால்லேருந்து நான் என்ட்ரன்ஸ் கார் பார்க்கிங் காட்டுறேன். இப்போ உங்களுக்கு மாடல் ஓரளவுக்கு பார்த்தா தெரியும். சைடில் படிக்கட்டு, டாய்லெட்டு, குளிக்கிறது மட்டும்தான் நம்ம பாத்ரூம் மட்டும்தான் வெளியில் வச்சுருக்கோம். டாய்லெட் வெளியில் வைக்கல. பார்த்தீங்கன்னா தெரியும் இது கார் பார்க்கிங் எந்த அளவுக்குன்னு. நம்மளோட கார் பார்த்திங்கன்னா வேகனாரு, அது நிறுத்துகிற அளவுக்கு தான் நம்ம ஸ்பேஸ் விட்டு கட்ட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மட்டும் ஹால் மட்டும் கிடையாது, இதுலேருந்தே கிச்சன் வருது. ஹாலு ப்ளஸ் கிச்சனு. எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் இருக்குல்ல, இது வரைக்கும் ஹால் வரும். அதுக்கப்புறம் இது கிச்சன். கிச்சனுக்கு தான் ஒன்று ஜன்னல், ஒன்று கபோர்டு வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இதிலே ஹாலாகவும் கிச்சனாகவும். நம்மளுக்கு ரொம்ப பெரிய வீடு இல்லை, 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் கட்டுறோம். சின்ன வீடு தான். அதுக்கப்புறம் நம்ம ஹால்லேருந்து 2 ரூமு. இடையில நம்ம பூஜை யூனிட் வைக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அது எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. வாங்கி கபோர்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். அதனால் நம்ம எங்கே வேணாலும் அது ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்ட்டு. இப்போ நம்ம ஹால்லேருந்து வந்ததுக்கப்புறம் இது ஒரு ரூமு. உங்களுக்கு தெரியும், இதான் இந்த சைடு. நம்ம ஹால்லேருந்து வந்தோடனே 2 ரூமு. இந்த சைடு ஒரு ரூமு, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரூம் பார்த்துடலாம். இது பெரிய ரூமு. சின்ன ரூமில் தான் ஏசி வைக்கலான்னு. ஏன் அப்போ தான் நம்மளுக்கு அந்த காற்று சில்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ரூமு. இதான் இருக்கிறதுலே நம்மளுக்கு 2 ரூமில் பெரிய ரூமு. இவ்வளோ நாள் நான் காட்டாமல் இருந்ததுக்கு காரணம் நான் இங்கே வராமல் இருந்தேன். அதுவும் வர முடியாமல் போய் இதுன்னு இப்போ ரெஸ்ட் எடுக்கலான்னு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதில் ஒரு டாய்லெட் இருக்கும். வெளியில் பாத்ரூம் பார்த்தாலே இங்கே டாய்லெட் மட்டும் இந்த ரூமில் அட்டாச்சாக. இதில் பாத்ரூம் வராது. இதான் அந்த ரூமு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா விண்டோ வைக்கிற மாதிரி. இது ஷெல்ஃபுக்கு ஒன்று வைப்பாங்க, விண்டோ ஒன்று வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இந்த சைடு நம்மளோட டாய்லெட்டு. வெளியில் பாத்ரூம் பார்த்தோம், இங்கே டாய்லெட் மட்டும் அட்டாச்சாக வரும்.
இங்கே வந்து நாங்கள் இந்தியன் டாய்லெட் தான் வைக்கலான்னு இருக்கோம். எப்பவுமே வெஸ்டர்னோட இந்தியன் நல்லது. பட் வெஸ்டர்ன் வந்து இந்த உடம்பு சரியாமல் ப்ரெக்னன்சி டைம்லலாம் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தான் இருக்குது. அந்த மாதிரிலாம் இது ஆகிடுச்சு. வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு இந்தியன் ஒரு வெஸ்டர்ன் வச்சுக்கலாம் எமர்ஜென்சிக்காக. ஏன்னா பெரியவங்களாம் வயசானவங்களாம் வந்தால் நம்மளுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தேவைப்படும் இல்லையா. ஸோ அது நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இங்கே வந்து இந்தியன் டாய்லெட் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்குள்ளே எந்த அளவுக்கு கட்ட முடியுமோ இடம்லாம் நாங்கள் விடலை, எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி கட்டுறோம். இதுதான் நம்ம இதில் பெரிய ரூமு. இதில் ஒரு டாய்லெட், இந்தியன் டாய்லெட். இந்த இடத்துல ஒரு 2 ரூமுக்கும் இடையில வந்து இந்த ஸ்பேஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல என்ன பண்ணலான்னு இன்னும் யோசிக்கல, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே வந்து 2 ரூமுக்கும் இதில் தான் நம்ம ஹாலுக்கு வந்து போகிற மாதிரி உங்களுக்கே வந்து பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து இன்னொரு ரூம் காட்டுறேன். இதுதான் வந்து இன்னொரு ரூம். கொஞ்சம் சின்ன ரூம் தான், ரொம்ப பெரிய ரூம்லாம் இல்லை. கவி இங்கிட்டு வாமா, பாப்பா இங்கிட்டு வா, வீடியோ காட்டுவோம். இது வந்து ரொம்ப சின்ன ரூம் தான். இதுதான் வந்து காம்பேக்டான ரூமு. இதோட சைஸ்லாம் உங்களுக்கு நான் கேட்டுட்டு டீட்டெயிலாக வந்து ஹோம் டூர் போடுவோம் இல்லையா, ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அப்போ வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த சைடு ஜன்னல். இந்த ரூமில் வந்து நாங்கள் கபோர்டே இல்லாமல் பண்ணலான் இருக்கோம். அப்போ தான் ஏசி வந்து நல்லா நம்மளுக்கு கூல் ஆகும் அப்படின்றதுக்காக. இதான் வந்து நாங்கள் ஏசி ரூமாக யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு அளவு பார்த்தா தெரியும், ரொம்ப சின்ன ரூம் தான் இது. எப்போயுமே ஏசி போடுறீங்க அப்படின்னா அந்த ரூமில் வந்து நீங்கள் கபோர்டு வந்து வைக்காதீங்க, அதான் நல்லது. நல்லா நேச்சுரலாக இருக்கும் இந்த சைடு. இந்த ஏரியா எல்லாமே பூதலூர் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் வந்து இந்த லாஃப்ட் மாதிரி நம்ம மேலே ஏதாவது திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு அடிப்போம் இல்லையா, அது அடிச்சிருக்கோம். இன்னும் ஒட்டு வைக்கல. ஒட்டு வந்து இந்த ஜனவரி 22ன்னு நினைக்கிறேன் வைக்கிறதா டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் வைக்கணும். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல நேச்சுரலாக இருக்கும், ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து கட்டலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து முடிவு பண்ணி வாங்கினோம். அம்மா கூட இருந்து அம்மாவும் பார்த்துப்பாங்க இல்லையா, அந்த இதுக்காக. அதுக்கப்புறம் இந்த குட்டி ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சாக வந்து டாய்லெட் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட்டும் பாத்ரூமும் இதிலே வந்துடும். ரொம்ப சின்ன டாய்லெட் பாத்ரூம் தான், உங்களுக்கு சைஸ் பார்த்தாலே தெரியும். ஏன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தானே. இந்த இடத்துல பைப் இது பண்ணி குளிக்கிறதுக்கும் 2க்குமே தான் இந்த இது நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இந்த குட்டி ரூம்லேயே அட்டாச் தான். இது நான் உங்கள்கிட்ட சொல்லலை, அதுக்கு அதை இப்போ ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக எங்களுடைய சின்ன வீடு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் மாடியெலாம் காட்டுறேன். இப்போ ஃபுல்லாகவே நான் ஓவர் வியூவாக வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். வீடு எங்கே வரணும், இங்கே காட்டணுமா? உங்களுக்கு நான் எங்களோடதுலேருந்து ஆப்போசிட்டில் உள்ளது வந்து இடம் வந்து காட்டுறேன். உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஃப்ளாட் இருக்குது. இது எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ளாட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே எங்கள் மாமா வீட்டு இடம் இருக்குது. அதையும் வந்து நாங்கள் தான் வாங்கலாம் அப்படின்னு இருக்கோம். அவங்கள்ட்ட தான் வாங்கினோம், ஆல்ரெடி வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். பாதி வாங்கிட்டோம், இன்னும் பாதி வந்து நாங்கள் தான் வாங்கலான்னு இருக்கோம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அந்த ஃப்ளாட்டு. அது கொடுத்துருந்தாங்கன்னா பெருசாகவே கட்டியிருக்கலாம். பாதி தான் கொடுத்தாங்க, பாதி அவங்க ஒரு 4 இயர்ஸ் ஆகுன்ட்டாங்க. எங்களுக்கும் காசு தேவை இல்லையா, இதுவே வந்து நம்ம ஸோ கட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் வாங்கி வேணால் வேறு வீடாகவோ இல்லை எக்ஸ்டெண்டோ பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். இதுதான் அந்த ஃப்ளாட், பக்கத்து ஃப்ளாட். அங்கே ஒரு கல் தெரியும்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எங்களோட ட்ரீம் ஹோம். எல்லா மிடில் கிளாஸில் உள்ளவங்களுக்கும் வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். ஸோ அதே போல் தான் எங்களுக்கும் எங்களோட கனவு நிறைவேறின மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்கள் கனவு வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். சீக்கிரமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடு கட்டணும்னு வேண்டிக்கிற வீடு இல்லாதவங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.